Hi friends, welcome to Nani Health and Beauty. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரை ஸ்கின் வந்து எப்படி வந்து ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அதிகமாக எந்த பொருளும் தேவையில்லை. ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். ஒன்று என்ன அப்படின்னா இந்த பால் இருக்கு இல்லையா, பாலில் காய்ச்சினதுக்கப்புறம் பாலாடை விழும் இல்லையா, அந்த பாலாடை எடுத்திருக்கேன். ப்ளஸ் இது கூட வந்து ஹனி எடுத்திருக்கேன், சுத்தமான தேன் எடுத்திருக்கேன். இந்த 2 பொருள் மட்டும் இருந்தால் போதும். அதாவது பாலாடை கூட வந்து நீங்கள் பால் சேர்க்குறனால சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து வெறும் பாலாடை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த பாலாடை கூட கொஞ்சம் லைட்டாக வந்து ஒரு ஸ்பூன் பாலும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் தேன் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு போதும், இந்த அளவு இருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணி இதை நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலக்கணும், நல்லா கலக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து இதை நல்லா மிங்கிள் பண்ணிட்டேன், நல்லா கலக்கிட்டேன். அதாவது பாலாடை ப்ளஸ் என்ன அப்படின்னா தேன் மட்டும் யூஸ் பண்ணிக்கணும். இது ரெண்டையும் நல்லா கலந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் வந்து ஃபேஸ் நல்லா வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ரப் பண்ணி விடுங்க. ரப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 7 மினிட்ஸ் வந்து நல்லா ரப் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா நெத்தி அந்த சீக்ஸ்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா ரொம்ப ப்ரெஸ் பண்ணி தேய்க்க வேண்டாம். சும்மா ஜஸ்ட் மைல்டாக வந்து தேய்ச்சிங்கனாவே போதும். தேய்ச்சிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மாய்ஸ்சரைஸாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம நானி ஹெல்த் அண்ட் பியூட்டியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிசல்ட்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். தேங்க்யூ.